சளியை நம்ம கியூர் பண்ண முடியும். இல்லைன்னா அப்பப்போ ரிலீவ் பண்ணிகிட்டே இருப்போம். என்ன பண்ணுறது, ஏதாவது ஒரு டேப்லெட்ஸ் போட்டு போட்டு சப்ரஸ் பண்ணுவோம். ஸோ அப்போ அந்த 5 காரணங்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அந்த மிஸ்டேக்ஸை நம்ம தவிர்த்தோம்னா, நிச்சயமா நம்ம வருஷத்துல எல்லா நாளும் சளியோடு இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில பேர் பார்த்தீங்கன்னா, இப்போ வின்டர் சீசன் முடிஞ்சது, அதில் மட்டும் கோல்டு இருக்கும். சில பேருக்கு வெயில் கொளுத்துன்னு கொளுத்துனா கூட மூக்கில் சளி வரும், ஃபுல்லாக அடைச்சிக்கும், ஏசியில் வேலை பார்க்க முடியாது. ஸோ வருஷம் பூரா சளியில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு பேர் தான் ஆஸ்மா பேஷன்ஸ் அப்படின்னு வச்சிடுறாங்க. ஸோ அப்போ அந்த வருஷம் பூரா சளி இருக்குன்னா அங்கே என்ன பிரச்சனைன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ மிஸ்டேக்ஸை நம்ம கரெக்ட் பண்ணாதான் நம்ம ஒரு கியூர், ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு நோயிலிருந்து வெளியே வர முடியும். சரி, ஓகே. நம்ம பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் தப்பு என்ன தெரியுமா? நம்ம டைஜஷன் ப்ராப்ளம்ஸ் அப்பப்போ கரெக்ட் பண்ணுறது இல்லை. பசிக்குதோ பசிக்கலையோ தட்டில் போட்டு சாப்பிட்றோம், டெம்டேஷன். ஸோ அதனால தான் சாப்பிட்றமே தவிர யாரும்